நம்ம மனுஷனா பிறந்ததை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு தான் வச்சு. இந்த காம்படிஷன், பிரஷர், ஈகோன்னு சம்பந்தமே இல்லாம இந்த சமுதாயம் நம்ம மேல திணிக்கிற விஷயத்துல மாட்டிட்டு தவிக்கிறக்கு இல்ல. எந்த வேலையை பண்ணும்போது பணம் புகழ் தாண்டி மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும். அதான்டா உனக்கு. மாசத்துல வந்து 3 ஆனை வந்து கேட்டு வாட்சி ஆமினா மொண்டாட்டி 2 பேரும் ஸ்கூட்டில போயிட்டு வந்து அப்போ மேல ஊந்தி இப்ப உங்களுக்கு இங்க வன விலங்குகள் வர்றது எப்படி தெரியுது? எங்களுக்கு அந்த குரலை கொடுக்குது, கத்துது. அது சாயங்காலம் டைம் சவுண்ட் கத்துது. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம மெகாமீடியா. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாகாலபுரம் வாட்டர்ஃபால்ஸ் கிட்ட. ஸோ இப்போ இங்க இருக்கிற இந்த இது பாத்தீங்கன்னா ராமகிரி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல இருக்கோம். இங்கேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் வந்து பைக் போறோம். அதுக்கப்புறம் 3 கிலோமீட்டர்ஸ் வாக்கிங்ல போறோம். ஸோ இந்த ஏரியா எப்படி இருக்கு, என்ன ஏதுன்றது நம்ம போற வழியில பாத்துக்கிட்டே போலாம். வாங்க போலாம். நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆரே ஃபால்ஸோட டோல் கிட்ட இருக்கோம். இங்க வந்து இந்த டோல் மேனேஜ் பண்ற ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்க போறோம். என்னன்றது நீங்க பாத்துக்கோங்க. ஐயா, இங்க வந்து ஃபேமிலியா வராங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு, அவங்களுக்கு தேவையான என்னென்ன இதெல்லாம் ఇங்க ఇருக்கு? వాళ్ళ సౌకర్యం కొన్ని ఇంటికాడ నుండి తెచ్చుకోవచ్చు. భోజనాలు ఏదైనా సరే తీసుకొచ్చుకోవచ్చు. ఇక్కడ ఎటువంటి ఇబ్బంది జరగదు. సేఫ్గా వస్తారు, సేఫ్గా పోవచ్చు. லேடிஸ்லாம் இங்க வராங்கல்ல, அவங்களுக்குலாம் இங்க எல்லாமே சேஃப் தானா? సేఫ్ தான் மேடம். சேஃப் தானுங்களா? இங்க ரோடு வசதிலாம் எப்படி இருக்கு? அது 3 வருஷத்துக்கு முன்னாடி பிளாக்ல இருந்தோ, இப்போ ஒரு 3 மாசமா தான் ஓப்பன்ல இருக்குது. அதில் தான் இப்போ புதுதாக டெவலப்மெண்ட் ஆகுது மேடம். இந்த ஃபால்ஸ்காண்டி கவர்மெண்ட் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க? இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இது மேலே தான் தெரியும் மேடம். இதுக்கு மேலே தான் தெரியும். சரி, ஓகே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கிங் மட்டும் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே என்னென்ன இருக்கு அப்படின்றது நம்ம போக போக எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். கைய புடி கண்ண பாரு உள்மூச்ச வாங்கு. இன்னும் 2 கிலோமீட்டரா? நான் 10 கிலோமீட்டர் இருக்கா சொல்லுக்கிறேன். 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்.
முடியாது. சரி ஒரே ஒரு தடவை எழுந்திருந்தாரு. தூக்கத்தை கெடுக்கிறீ. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன். எங்கே குளிக்கிறீங்க? ஓடி போச்சுறாங்க. தொத்தி விடணும் தொத்தி விடணும். எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நாகலாபுரம் ஃபால்ஸ் கிட்ட நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மீனாக இருக்குது, தண்ணி ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் ஆழமாக இருக்குதுன்னு சொன்னாலும் நாங்கள் யாருமே இங்கே போகல. ஏன்னா எங்கள் யாருக்குமே நீச்சல் தெரியாது. ஸோ நீச்சல் தெரிஞ்சவங்க வந்து போகலாம், எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒன் ஆஃப் த பிளேஸ் நீங்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ட்ரெக்கிங் இல்லைனா ஒரு ட்ரிப் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா செம்மையாக இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் நீச்சல் அடிச்சுட்டு இருக்காரு. கையில் சாப்பிட பாரு ஆகிட்டா. ஆத்தா பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நண்டு கிடைக்கிறது. நண்டு ஒண்ணு போச்சு. தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது. ஜோ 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 சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஆரே ஃபால்ஸ் நாகலாபுரம் கிட்ட இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா டீப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ். இதுக்கு அப்புறமா வந்து இன்னும் 7 ஃபால்ஸ் இருக்கு. டோட்டல் 8 ஃபால்ஸ் இருக்கு இதுல. பட் ஆனா இது வரைக்கும் தான் அலௌடு. ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க மேல வந்து போனீங்கன்னா வன விலங்குகளோட தொல்லைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யானை, புலி, கரடி, ஸோ இந்த மாதிரிலாம் வன விலங்குகள். ஸோ அது இல்லாம மனுஷங்க யாரும் அவங்கள தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காகவும் தான் வந்து நம்மள யாருமே மேல அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட இந்த இடத்துல நம்ம கூட கார்டா வந்து இருக்கிறவர் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்கலாம். ஆனா உங்க பேரு? ஸ்ரீ பத்மநாபன். ஸ்ரீ பத்மநாபன், இவர் தான் நம்மளோட கார்டு. இன்னைக்கு வந்திருக்காரு நம்ம கூட. இங்க எத்தனை வருஷமா நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? நாங்க இப்போ 5 வருஷமா இருக்கோம். 5 வருஷமா இருக்கிறீங்க. இங்க வன விலங்குகள் வர்றது 5 வருஷமா இருந்து 3 வருஷம் க்ளோஸ் ஆகி போச்சு. சித்தூர் ஆபீஸ்ல போட்டாங்க. இப்போ 3 மாசமே ஓபனிங் இது. இப்பதான் 3 மாசமா ஓபன் பண்ணிருக்காங்க. சரி. இப்ப வந்து வன விலங்குகள் வருது இல்ல? 3 மாசத்துல வந்து 3 ஆனை வந்து கேட்டு வச்சிருச்சு. ஆனை திருமலால இருந்து வந்துருச்சு. அந்த ஆனைங்க கேட்டு ஃபர்ஸ்ட் நாங்களே ஓட்டி தின்னு அப்படி நாகலாபுரம் அப்படி போய் அப்படி காலாசி திருமலா போச்சு. சரி சரி சரி. இப்ப உங்களுக்கு இங்க வன விலங்குகள் வர்றது எப்படி தெரியுது? எங்களுக்கு அந்த குரலை கொடுக்குது, கத்துது. அது சாயங்காலம் டைமத்துல சவுண்டு கத்துது. ஓ, இங்க இருக்கிற குரங்குக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த சிக்னல் கொடுக்குது. அதனால நாங்க அதை பொண்ணுங்க இது சாயங்காலம் 3 மணி ஆனா பால்ஸ் கூட க்ளோஸ் பண்ணிட்டு போடுவோம். பயத்துக்கு வேற வந்தா பக்கத்து காட்டுல வந்து சிம்மம் வந்து ஆமினா மொண்டாட்டி 2 பேரும் ஸ்கூட்டியில போயிட்டு வந்து அப்போ மேல ஊந்தி தலை பறிக்கிடுச்சு. சிங்கிருக்கும் அந்த பால்ஸ்.
இல்லை மேடம், பக்கத்து காட்டுல இருந்துச்சு, இங்க இன்னும் இல்லை. கரடி இருக்கும், கணித்தி, துப்பி, பன்னி இது இருக்கும். இங்க ஆனை இருந்துச்சு, பார்த்தோம். இங்க சிங்கம், புலி வரல இங்க, அது தெரியாது நம்மளுக்கு. வர ராத்திரிக்கு 10 காடு சுத்தும். எந்த காட்டுல இருக்குது நம்மளுக்கே தெரியாது, எங்க இருக்குமோ நம்மளுக்கே தெரியாது. எங்கனாலும் கூட பாருங்க உள்ள இருக்கும். எப்போ அந்த டைம் வந்தப்பதான் ஆளு நம்ம சவுண்டு பார்த்தா அது கண்டுக்கும். சரி, இங்க சாப்பாடு இதெல்லாம் வந்து இங்க இதுவும் கிடைக்காது இல்லையா? இங்க எதுவும் இல்லை மேடம். சாப்பாடு நம்ம சாப்பாடு செலுத்தணும்னா அங்க ஹோட்டல்ல ஆர்டர்ஸ் கொடுத்தா நாங்க எடுத்தாந்து கொடுக்குறாங்க, நாங்க காட்டுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து நீங்க வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் ஆனா அது இல்லாம இங்க நிறைய வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பிளாஸ்டிக்லாம் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா நிறைய வனவிலங்குகள் இருக்காங்க. அது இல்லாம ட்ரிங்க் பண்ணிட்டு யாரும் இங்க தயவு செஞ்சு வராதீங்க, ஏன்னா ட்ரிங்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு இது சேஃப் கிடையாது. பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாறைகளா இருக்கு. ஸோ சப்போஸ் ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வரீங்கன்னா உங்களோட டைமை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சாகசம் பண்றோம், இது பண்றோம், அது பண்றோம்ட்டு தேவையில்லாத வேலை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா இங்க இந்த இடத்த நம்பி நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய பேரோட குடும்பம் இருக்கு. நீங்க வந்து இது மாதிரி இது பண்றதுனாலதான் அதை வந்து டோட்டலா க்ளோஸ் பண்ணிடுறாங்க, இங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை செஞ்சிடுறாங்க. ஸோ வரீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு போங்க, ஃபேமிலியோடவா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோடவா இருக்கட்டும். சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. நன்றி. இல்ல ஏழை இப்படி பண்றிய கிறுக்கு மெண்டல் பயிலாம், செத்த பயிலாம், மூஞ்சி மோரை. மீடியா மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டினியூஸா எங்க சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க. தேங்க்யூ. Yeah.